சங்க காலத்து புலவர்களே அதிகமான பாட்டு கிடைக்கிறது கபில 235 பாட்டு. மொத்த புலவர்களிலேயே கிட்டத்தட்ட ஒரு 400 பேருக்கு மேலே இருக்காங்க. 5 பேர் தான் 100க்கு மேலே பாடினது கிடச்சி. நிறைய பாடியிருப்பாங்க, நமக்கு எவ்வளோ தான் கிடச்சிருக்கு. அது 500 பாடி 5 பேர் முன்பே நான் சொன்னேன். கபிலர் தான் அதிகமான பாடினவர். பாரிக்கு நண்பர், பரமமலைக்கு ரொம்ப வேண்டி அது நிறைய பெரிய வரலாறு இருக்குது. அந்த கபிலதேவ நாயனார் ஒரு நூல் பாடியிருக்கிறார், திருஇரட்டை மணிமாலை. மூத்த விநாயகர் நமக்கு முழுசாக கிடைக்கிற முதல் நூல். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் ஆதலால் வானோர்க்கு ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. விநாயகரை பற்றி முழுமையான நூல் கபில தேவநாயனார் பாடியது. இன்னொரு பாட்டு அருமையான பாட்டு, அது எல்லா கோயிலையும் ஒலிக்குது. ஆனால் இந்த கபில தேவநாயனார் பாடினதுன்னு பல பேருக்கு தெரியாது. 11ஆம் திருமுறையில் இருக்குதுன்னு தெரியாது. இப்போ நான் பாட்டை சொன்னோன்னே எல்லாருக்கும் தெரியும், நீங்களே பின்னாடி சொல்லுவீங்க. ஏன்னா அவங்க பாடுறவங்க வந்திருக்காங்க. வாசி கண்ணப்பன். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். கபிலர் பாடிய பாட்டு, 11ஆம் திருமுறையில் இருக்கிற பாட்டு. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாயகன், தலைவர். நாயகனாம் தன்மையில் கண்ணில் பணிமின் கனிந்து. எப்படி வணங்கணும் அவரை விநாயகரை? கண்ணுனால பணிந்து வணங்கணும். வழித்துணை விநாயகர், விழித்துணை விநாயகர். நீங்கள் நிறைய பார்க்கலாம் ரோட்டில் போனீங்கன்னா. வழித்துணை விநாயகர், விழித்துணை விநாயகர், கண்ணீர் பணிந்துன்னு சொல்கிறார் கபிலதேவ நாயனார். அகத்தியர் பாடுறார் விநாயகரை பற்றி. கண்ணான கணபதியே கண்ணில் கண்டால் கசிந்துரிய ஆடுமடா ஞானமுற்றே. ஞானம் முடிஞ்சு போச்சு, புதுசாக ஞானம்லாம் தேட வேணாம். எங்கே கணபதி இருக்கிறார் தெரிஞ்சு அந்த இடத்துல கணபதியை வணங்கிட்டிங்கன்னா ஞானம் முடிஞ்சு போச்சுங்கிறார். ரொம்ப அருமையான பாட்டு கபிலதேவ நாயனார். விநாயகனே வேட்கை வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனமாம் தன்மையினால். அந்த விநாயகனை கண்ணில் பணிந்து வணங்குங்க, கனிந்து.